வணக்கம் மக்களை. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்? இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு பொண்ணையும் சேர்ந்து எவ்வளோ க்யூட்டாக சேட்டை பண்ணுறதுன்னு பாருங்க. சும்மா ஒரு பெண்ணை தூக்கி போட்டோம், அதுக்கு அது எப்படிடா எடுக்கிறதுன்னு எப்படி யோசிக்குது பாருங்க. எப்படி எடுக்குது பாருங்க. ரெண்டு பொண்ணையும் எப்படி எடுக்கும் பாருங்க. முயற்சி பண்ணிட்டு இருக்கு. எப்படிதான் இந்த பெண்ணை எடுக்கிறது அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்க ரெண்டு பொண்ணுங்களும் அவங்ககிட்ட இங்கிட்ட தள்ளி விட்டுக்கிட்டே இருக்குங்க. ஆனால் எடுக்க முடியல. வாயில கடிச்சு எடுக்குதுங்க. எடுக்க முடியலையே. கையிலாச்சும் எடுப்போம், வாயிலாச்சும் எடுப்போம் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இந்த பார்வதிக்கு என்ன செட் பண்ணுறது? உடைச்சிடுங்க இந்த பெண்ணை. இங்க போய் விளையாண்டுட்டு இருக்காங்க பெண்ணை கிடைத்தா. ரெண்டு பொண்ணுங்களை சேர்ந்து பால் மாதிரி இப்ப வந்து காமிக்கிற பொண்ணு பேர் வந்து ரெண்டு பேரும் குடிங்க பயப்படாம. ஒயிட்டி வந்து பயப்படாம தண்ணி குடிக்குது. ஆனா பிளாக்கி அந்த சைடு இப்போ லைட்டா ஒரு இதை கொடுத்தா போதும், திருநெல்வேலிக்கு ஓடி போயிடும் பிளாக்கி. ஒயிட்டி எங்கடா பிளாக்கியை காணும் தேடிக்கிட்டு இருக்காங்க. கையே சாப்பாடு நடிச்சு கையை கடிச்சு தண்ணி குடிக்கலையா? தண்ணி குடிக்கலையா? அப்பா ஒரு வேளை சாப்பாடு வந்துச்சு, சாப்பாடு பிளாக்கியை காண ஒயிட்டி மட்டும் சாப்பிட்டுச்சு. பிளாக்கியை காணும். பிளாக்கி என்கிட்ட ஓடி போச்சு. சாப்பிடு ஒயிட்டி. எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. எனக்கு அது சாப்பிடுறத பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அது ரொம்ப க்யூட்டா இருக்கும். ஒயிட்டி நல்லா சாப்பிடு. குண்டாகுவேன். தூக்கி வந்து ரெண்டு மணியும் சாப்பிட வச்சாச்சு. ஏன்னா அது சாப்பிட வைக்கிறதுலையும் அவங்ககிட்ட கிட்ட ஓடிக்கிட்டே இருக்குங்க ரெண்டும். எவ்வளோ க்யூட்டா ரெண்டும் சாப்பிடுதுன்னு பாருங்க. அழகா இருக்கு பாருங்க இது சாப்பிட்றத பார்த்தா. பிளாக்கி வந்து பயந்து ஓடிடுச்சு. பட் ஒயிட்டி எவ்வளோ க்யூட்டா அழகா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பிளாக்கி வந்து தண்ணி குடிச்சிட்டு போய் உட்கார போகுது. அப்பாடா ஒரு வேலையை சாப்பிட்டு முடிச்சாச்சுன்னு போய் உட்காந்துச்சு. ஆனால் ஒயிட்டிக்கு இன்னும் பசி இருக்கு போல, அதை சாப்பிட்டுட்டே இருக்கு. நீ பாருங்க சாப்பிட்றதுக்கு அழகா சாப்பிடுங்க. தண்ணி குடிச்சிட்டு
எவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க. அது ரெண்டும் சாப்பிட்றத பற்றி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் அது எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுதுன்னு பார்த்தீங்களா. எனக்கு கேட்னாலே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வயிறு நிரம்பிடுச்சு போல. ஸோ தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்